ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து கத்தரிக்காயும் இறைச்சி முள்ளும் போட்டு ஒரு நல்ல ஒரு பால் கறி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் இங்கே நல்ல கத்தரிக்காய் எடுத்து வச்சுக்கிறேன். சின்ன சின்ன கத்திரிக்காய், நாட்டு கத்திரிக்காய் கிடச்சிச்சு. அப்போ சின்ன சின்ன இருந்துச்சு, இது நல்லா இருந்துச்சு. ஒரு 3 கத்திரிக்காய் கிட்ட எடுத்து வெட்டி அதோட வந்து இறைச்சி முள்ளு, கோழி முள்ளு போட்டு வச்சுருக்கிறேன். அதான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு வந்து கருவேப்பட்டையும் ஏலக்காயும் ஒரு கொஞ்சம் நசிச்சு போட்டால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 2 பச்சை மிளகாய் உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி போடுங்க. அடுத்தது வந்து இஞ்சி ஒரு சின்ன துண்டு, வெள்ளைப்பூடு ஒரு 3 பல்லு வெள்ளைப்பூடு போட்டேன் நான். அதோட வந்து ஒரு பாதி வெங்காயம், ஒரு மீடியம் சைஸில் ஒரு பாதி வெங்காயம் இதையும் போட்டுட்டு, அதுக்கு பிறகு என்கிட்ட ரம்பை இருந்தது நான் போட்டேன். நான் உங்களுக்கு இருந்தால் போடுங்க, இல்லைன்னா கருவேப்பிலை மட்டும் போட்டாலும் பரவாயில்லை தான். நான் கருவேப்பிலையும் ரம்பையும் போட்டிருக்கிறேன். கொஞ்சமாக தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள், அடுத்தது வந்து தேவையான அளவுக்கு உப்பு வந்து உங்களோட அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. இவ்வளோத்தையும் போட்டுட்டு நல்ல ஒரு மூடி ஒன்று போட்டு இதை வந்து நல்லா கொதிக்க விடணும். நல்லா குழஞ்சு வரணும். கத்தரிக்காய் மற்ற இறைச்சியும் நல்லா அவிஞ்சு நல்லா வரணும். அப்போ அது வரையும் நல்லா கொதிக்க விட்டுட்டேன். நல்லா கொதிக்க விட்டால் இப்படியான ஒரு பதத்தில் தான் வரும். ஆக தண்ணியை இல்லாமலும் கொதிக்க விடக்கூடாது, ஓரளவுக்கு தண்ணி இருக்கிற மாதிரி. அதுக்கு பிறகு ஒரு 1/4 கப்பு கிட்ட நல்ல தேங்காய் பால், கொஞ்சம் திக்கான தேங்காய் பாலாக தான் விட்டுருக்குறேன். அதையும் போட்டுட்டு நல்லா ஒரு கொதி வந்தோடனே அதுக்கு பிறகு வந்து இது வந்து இன்னும் கொஞ்சம் வத்தி வரணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு பிறகு வந்து சீரகம் ஒரு 1/4 டீஸ்பூனு கிட்ட சீரகம் எடுத்து இப்படி கையுக்குள்ளே வச்சு நசுக்கிட்டு போட்டிங்கன்னா அந்த சீரகத்தில் ஸ்மெல் நல்லா இருக்கும். போட்டு நல்லா வேக வச்சு எடுத்தோம்னா நல்லா டேஸ்ட்டான இறைச்சி கத்தரிக்காய் பிரட்டல் வந்து ரெடி ஆகிடும். இது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கோழிக்கறி அதோட சாப்பிட்றதுக்கு இது ஒரு ஸ்ரீலங்காவில் ஒரு முக்கியமான ஒரு டிஷ். இதை நீங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களை இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.